ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, ஒரே ஒரு முறை நான் சொல்றதை கேளு. உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லது நடந்துடும், நீ எதிர்பார்த்த வெற்றியும் கிடைச்சிடும். நான் சொன்னேன் அல்லவா? நம்பிக்கையோட இத்தனை நாட்கள் காத்திருந்த என் செல்ல பிள்ளையான உனக்கு அந்த நல்லது நடப்பதற்கான நல்ல நாள் வந்துவிட்டது என் செல்லமே. இப்போது நீ கனவுல கூட நினைக்காத அளவுக்கு மாபெரும் வெற்றியை உன் கைகளில் தரப்போறேன். இத்தனை நாளா எப்போ நல்லது நடக்கும், எப்போது நல்லது நடக்கும்ன்ற காத்திருந்த உனக்காகவே அந்த வெற்றி நாளை உன் கைகளில் ஒப்படைக்க வந்துட்டேன். இனிமே உனக்கு பிடிச்சவங்க மேலே நீ நேசம் காட்டு, அன்பு காட்டு. உன்னை பிடிக்காதவங்களை விட்டு நீ விலகி நின்னுடு. உன்னை விரும்புபவர்கள் உன் கூட இருக்கட்டும், உன்னை விரும்பாதவர்கள் உன்னை விட்டு விலகி போகட்டும். நீ எதுக்காகவும் யாருக்காகவும் எப்போதும் கவலைப்பட வேணாம். நம்பிக்கைங்கிறது ஒரு மரத்தின் நிழல் போலதான். அந்த நிழல் அந்த மரத்தை தானே பிரதிபலிக்குது. அதே போல நீ என் மேல வைக்கிற நம்பிக்கைங்கிறது நீ நினைக்கிற விஷயங்களை அப்படியே உனக்கு நிஜமாக நடத்தி கொடுக்கும். எந்த கவலையும் குழப்பமும் சந்தேகமும் உனக்கு வேண்டாம். எங்க நான் நினைச்சது நடக்காம போயிருமோன்னு பயந்துகிட்டே வாழாம நிச்சயம் நான் நினைச்சது நடக்கும், இப்போ நடக்கலைனாலும் நாளைக்கு நடக்கும்ன்ற நம்பிக்கையோட இரு. வாழ்க்கைங்கிற ஓடுதலம் உனக்காக பல பரிசுகளை தர தயாராக காத்துக்கிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் வெற்றி உனக்கு நிழலாக உன் கூடவே வரப்போகுது. எந்த விஷயத்தை நீ செஞ்சாலும் எல்லா காரியங்களிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி இந்த சாயப்பா நான் செய்கிறேன். உன் வாழ்க்கையை இனி அழகானதாக மாறப்போகுது. நிதானம் எனும் அற்புத ஆயுதத்தை அழகாக பயன்படுத்த தயாராகு. உன்னால எதையும் சாதிக்க முடியும். நீ செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே உனக்கு சுலபமாக இல்லைன்னு எனக்கு தெரியும். ஆனால் இடைவிடாமல் நீ தொடர்ந்து முயற்சி செய்யும் போது எல்லா காரியங்களிலும் உனக்கான வெற்றியை நான் கொடுப்பேன். நீயும் வெற்றி அடையும் வரை தொடர்ந்து முயற்சி செய். வெற்றி அடைஞ்ச பிறகு அடுத்து உனக்கடுத்து முயற்சி செய்பவனுக்கு உதவி செய். அது கூட மாபெரும் புண்ணியத்தை உனக்கு கொடுக்கும் என் செல்லமே. நீ அடுத்தவங்களுக்காக உதவி செஞ்சு அவங்கள ஒருபடி ஏற்ற முயற்சி செய்யும் போது அதுவும் உனக்கான வெற்றி தான். அதனால் நம்ம மட்டும் முன்னேறினா போதும், நம்ம மட்டும் நல்லா வாழ்ந்தா போதும்னு நினைக்காம தயங்காமல் உன்னால் முடிஞ்ச உதவியை இந்த உலகத்தில் உள்ள மனிதர்களுக்கு செய்ய பழகு. அப்படி நீ உதவி செய்யும்போது நானே தான் ஓ ரூபத்தில் வந்து இன்னொருத்தருக்கு நல்லது செய்கிறேன்றதை புரிஞ்சுக்கோ. எப்போதும் நீ செய்கிற எல்லா நன்மைகளுக்கும் உரிய பலனை மிக பல மடங்காக உன் வாழ்க்கையில் நான் கொடுப்பேன். எப்போதும் தினமும் நீ செலவழிக்கிற ஒவ்வொரு பணத்துக்கும் கணக்கு எழுதிவை. அப்புறமா நீ செலவழிச்சது சரிதானா, அவசியம் தானானும் யோசிக்க கற்றுக்கோ. சிக்கனம் உன் வாழ்க்கையில் இருந்தால் கண்டிப்பாக உன்னால் மிக பெரிய அளவில் முன்னேற முடியும். எந்த விஷயத்தையுமே நம்மளால் முடியாது அவ்வளவுதான் மட்டும் சாதாரணமாக நினைக்காத. என்னால் முடியாததுன்னு எதுவுமே இல்லை, நான் கண்டிப்பாக இதை முடிச்சு காட்டுவேன்னு நீ சவாலாக எடுத்து கொள்ளும்போது இந்த உலகத்தையே கூட உன்னால் சாய்க்க முடியும். ஒரு மனிதனுக்கு வலியும் வேதனையும் தான் அவன் வெற்றிக்கான மதிப்பை உண்டு பண்ணும். நீ பட்ட கஷ்டமும் வலியும் வேதனைகளும் கூட இப்போது உன் வாழ்க்கையை உயர்த்த போகுது என் செல்லமே. தோத்துட்டோன்னு இந்த உலகத்து மனிதர்களை அதிகமாக சொல்கிறத நான் கவனிக்கிறேன். ஆனால் உண்மை என்னன்னா, வெற்றியை விட தோல்விக்கு தான் பலம் அதிகம். வெற்றி ஒரு நாள் அல்லது ஒரு நிமிஷம் அல்லது ஒரு வருஷம் ஒரு வாரம்னு சிரித்து மகிழ வைக்கும். ஆனால் தோல்வி காலம் முழுவதும் மறுபடியும் தோக்கக்கூடாதுன்ற சிந்தனையையும் அடுத்து என்ன செய்யலான்ற எண்ணங்களையும் உணர்வுகளையும் கொடுத்து மனிதனை சிந்திச்சு வாழ வைக்கும். ஒரே ஒரு முறை தோத்து போயிட்டோமே நினச்சி வருத்தப்படாம இனி ஒவ்வொரு முறையும் நான் ஜெயிப்பேன்னு நம்பிக்கவை. இறுதி சுற்று வரைக்கும் கடைசி வரைக்கும் போராடி நம்ம தோத்து போயிட்டோமே நினச்சி கலங்காதே. நீ செய்தது முயற்சி எனும் பயிற்சி. கண்டிப்பா இந்த முயற்சிக்கேற்ற வெற்றியை கூடிய சீக்கிரம் நான் கொடுக்குறேன். வெற்றியை அடைவதற்கு நீ தோல்வியை தாண்டி தானே போகணும். இப்போது தோல்வியை தாண்டி வந்துட்ட. இனிமே என்ன, சுலபமாக உன் கைகளில் வெற்றி வந்து சேர்ந்துடும். ஒரே ஒரு நாள் மட்டும் வாழக்கூடிய வாடி போகும் மலர்கள் கூட இதழ்களை விரித்து அழகாக சிரிக்கும் போது பல வருஷங்கள் வாழ்க்கையை வாழ பிறந்த நீ மட்டும் எதுக்காக அழுகணும்? ஒவ்வொரு நாளையும் சந்தோஷமாக ரசித்து அனுபவித்து வாழ தயாராகு. இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருக்கும்போது எல்லாமே நல்லதாக மட்டுமே நடக்கும். இந்த உலகத்தில் எவ்வளவோ சந்தோஷங்களை நான் கொட்டி வச்சிருக்கேன். உன் வாழ்க்கைக்கான சந்தோஷங்களையும்
கூடிய சீக்கிரம் மிக பெரிய அளவில் நான் கொடுக்குறேன். என் வாழ்க்கை முழுவதும் கஷ்டமாக இருக்கே, எனக்கு ஒரே பிரச்சனையாக இருக்கே, எனக்கு ஓய்வே இல்லையே, நிம்மதியே இல்லையே நினச்சி நீ வருத்தப்பட வேணாம். கூடிய சீக்கிரம் எல்லையில்லாத சந்தோஷம் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கு. உன் வாழ்வில் இருக்கும் துன்பத்தை போக்கி இனிமையான சந்தோஷத்தை நான் கொடுக்குறேன். நீ எப்போதும் நம்பிக்கையோடு இருந்தாலே உன் வாழ்க்கைக்கான நல்லது அனைத்தையும் நான் நடத்தி முடிச்சிருவேன். நம்பிக்கையோடு இருப்பவர்களுக்கு மட்டும்தான் எப்போதும் வெற்றி உண்டாகும் என் செல்லமே. நேற்று நடந்த எந்த விஷயத்தையும் உன்னால் சரி செய்ய முடியாது. ஆனால் நாளைக்கு இதுதான் நடக்கணுன்றதை உன்னால் உருவாக்க முடியும். அதனால் நாளைக்கு இதுதான் நடக்கும்னு இன்னைக்கு உறுதியாக உன்னோட வேலைகளையும் வாழ்க்கையையும் வாழ தயாராகு. நீ கனவுல கூட நினைக்காத அளவுக்கு உன் வாழ்க்கைக்கான மாபெரும் வெற்றிகளை இந்த சாயப்பா நானே உன் கைகளில் கொடுக்குறேன். நீ எதை இழந்தாலும் தன்னம்பிக்கையை மட்டும் இழந்துடக்கூடாது. வலியும் வேதனையும் பெருசு தான், ஆனால் வாழ்க்கை அதை விட பெருசு. கண்டிப்பாக உனக்கு மன நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை இந்த சாயப்பா அமைச்சு கொடுப்பேன். உனக்கு தெரிஞ்சது மிகவும் குறைவுதான் என்பதை புரிந்து கொள்வதற்கே இந்த உலகத்தில் நீ பல பேரை கடந்து வரணும். இந்த உலகத்தில் எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சிடாது. அதனால எனக்கு எதுவுமே தெரியலன்னு நீ நினைக்க வேணாம், எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு நினைக்க வேணாம். உனக்கு தெரிந்ததை வைத்துக்கொண்டு உன் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டே இரு. கூடிய சீக்கிரம் உன்னை நல்ல நிலைமைக்கு நான் உயர்த்தி காட்டுறேன். தேவையில்லாத விஷயங்களை மறக்க வேண்டியதை நினைத்து வருத்தப்படாதே. நினைக்க வேண்டியவைகளை மறந்து விடாதே. இந்த உலகத்து மனிதர்கள் எல்லா துன்பங்களையும் அனுபவிச்சாலும் கஷ்டங்களை அனுபவிச்சாலும் கடைசியில் கண்டிப்பாக நான் கை கொடுத்து காப்பாற்றிடுவேன். அப்படிதான் இப்போது உன்னை காப்பாற்றவும் உனக்காக நல்லது செய்வதற்காகவும் நான் ஓடி வந்திருக்கேன். உனக்கு பிடிக்கலைன்னா நண்பனுக்கு எதிரியாக கூட மாறிவிடு. ஆனால் அவன் எனக்கு கெடுதல் செஞ்சுட்டான், அவன் எனக்கு நண்பனே கிடையாது, அவனை நான் ஏமாத்துவேன், துரோகம் செய்வேன்னு உனக்கு பிடிக்கலன்ற ஒரே காரணத்துக்காக நண்பனுக்கு துரோகியாய் மட்டும் மாறிடாதே என் செல்லமே. உன்னை நம்பினவன் யாராக இருந்தாலும் நீ ஒருபோதும் அவங்களுக்கு துரோகம் செய்யக்கூடாது. தினமும் வானத்தில் மேகங்கள் சூரியனை கடந்து செல்வது போல உன் வாழ்க்கையில் இருக்க துன்பங்களும் இன்னையோடு முடிஞ்சு போய் சூரியனை போல பிரகாசமாக நீ ஒளிரப் போகிறாய். இனிமே உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படியும் வெற்றியே கிடைக்கும்படியும் இந்த சாயப்பா செய்ய போகிறேன். உன்னுடைய திறமைக்கும் உன் அன்புக்கும் பாசத்துக்கும் நம்பிக்கைக்கும் கண்டிப்பாக நீ வாழ்க்கையை ஜெயிக்க தான் போகிற. வாழ்க்கை சுலபமாக இருந்தால் அது நிரந்தரமாக இருக்காது. ஆனால் இப்போது உனக்கு கிடைச்ச அனுபவமும் நீ பட்ட கஷ்டமும் உனக்கான வாழ்க்கையை நிரந்தர சந்தோஷமானதாக மாற்றி காட்டும். நீ எப்போதும் எதுக்கும் கவலை கொள்ளக்கூடாது என் செல்லமே. நீ நம்பிக்கையோடு இருந்தினா கண்டிப்பாக இழந்த அனைத்தையும் மீட்க முடியும். இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதற்கும் வருத்தப்படாதே. உன் வெற்றி தோல்வி எல்லாத்தையுமே சரி செஞ்சு உன் முயற்சிக்கான வெற்றியை பெருசாக கொடுக்க தான் போகிறேன். பொதுவாக வெற்றி என்பது மற்றவர்கள் கைவிட்ட பிறகும் விடாமல் தொடர்ந்து செய்வதால் மட்டுமே கிடைக்கும். நீயும் எப்போதும் எந்த சூழ்நிலையிலையும் மனம் தளர்ந்து சோர்ந்து போகாமல் தொடர்ந்து முயற்சியை செஞ்சுக்கிட்டே இரு. உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி இந்த சாயப்பா நான் செய்கிறேன். வாழ்க்கையை எப்போதும் ரசித்து அனுபவித்து வாழ தயாராகு. உன் வாழ்க்கை இனிமையாய் இருக்கும்படி நானே உன்னை ஆசீர்வதிப்பேன்.